ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுகர் அண்ட் ஸ்பைஸ். இன்றைக்கி நம்ம கிச்சனில் நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி கேரளா ஸ்பெஷல் ரெசிபியான ஒரு பழம்பூரி. நம்ம ஊர் டீ கடைகளில் ஈவினிங்கில் கிடைக்கிற வடை போண்டா பஜ்ஜி மாதிரி கேரளாவில் பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி ரொம்பவே பாப்புலரான ரெசிபிங்க. இன்றைக்கி இந்த ரெசிபியை நம்ம கிச்சனில் எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்டியிருக்கேன். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் 1.5 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேங்க. 1 கப் அளவு மைதாவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு தேவைங்க. இப்போ நான் 1.5 கப் அளவு மைதா எடுத்ததுனால 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இந்த அரிசி மாவு சேர்க்கக்குள்ளே நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்குங்க வெளியில். இப்போ 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது கரெக்டான அளவாக இருந்ததுங்க. நீங்கள் கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் 1 டேபிள் ஸ்பூன் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பும் அதில் பாதி அளவுக்கு சோடா சேர்த்துக்கிறேங்க. ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பஜ்ஜி மாவோட கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி கலந்துக்கணுங்க. லிக்விடாக இருந்தது அப்படின்னா எண்ணெய் இழுக்க ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கணும். ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இந்த பழம்பொரி செய்கிறதுக்கு நல்லா பழுத்த நேந்திரம்பழம் எடுத்துருக்கேங்க. 2 சைடு இது மாதிரி கட் பண்ணிவிட்டு தோல் எடுத்துருங்க. தோல் எடுத்துகிட்டு நல்லா தின் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு பழத்தை 4 இருக்க மாதிரி கட் பண்ணிக்கோங்க. 4 பீஸாக கட் பண்ணிக்கணும். நான் கிட்டத்தட்ட ஒரு 4 பழம் எடுத்துருந்தேங்க. கத்தி நல்லா ஷார்ப்பாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நல்லா இது ஸ்லைஸ் இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க இந்த மாவை இது மாதிரி ஒரு நீளமான டம்ளர் இருந்து அதில் மாற்றிக்கோங்க. உங்களுக்கு ஒவ்வொரு பஜ்ஜியாக இது மாதிரி டிப் பண்ணி போகிறதுக்கு நல்லா ஈஸியாக வருங்க. பழம் நீளமாக இருக்கிறதுனால நீங்கள் அந்த பவுலில் வந்து நினச்சி போடுறதை காட்டியும் இது மாதிரி டம்ளர் இருந்தது அப்படின்னா கீழே கொஞ்சம் கூட சிந்தாமல் எண்ணெயில் போட்டு எடுக்கலாங்க. இப்போ நல்லா கொதிக்கிற எண்ணெயில் ஒவ்வொன்றா போடுறாங்க. பழம் நழுவி பாலில் விழுந்தது கேள்விப்பட்டிருப்பீங்க. பழம் நழுவி எண்ணெயில் விழுந்தது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதாங்க இது. கையில் எடுக்கக்குள்ளே கொஞ்சம் வலிக்கிட்டு போங்க. கொஞ்சம் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. கையில் எண்ணெய் தெரிச்சிடும். கொஞ்சம் பார்த்து சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்கள். பழம் வளன்னு இருக்கிறதுனால நழுவிட்டே போங்க. நல்லா டைட்டாக நுனியில் பிடிச்சிட்டு இது மாதிரி டிப் பண்ணி போட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சின்ன சின்ன பீஸாக வேணுன்னா நீங்கள் அதை 2ஆக கூட கட் பண்ணிக்கலாம். நான் பழம் சின்னதாக இருந்ததுனால நீல வாக்கில் கட் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி 4 பீஸாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா சிவந்து வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா சிவந்து வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கணும். ஃப்ளேம் ஹையில் வச்சிங்கன்னா உள்ள பழம் சீக்கிரமாக வேகாதுங்க. கருத்து போன மாதிரி ஆகிடும். ஒரு பக்கம் நல்லா வேக விட்டு மறுபடியும் திருப்பி போட்டுக்கோங்க. வேகங்காட்டி திருப்பாதீங்க. நல்லா இந்தளவுக்கு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். சோடா போட வேண்டாம்னு நினச்சிங்கன்னா சோடாவுக்கு பதிலாக நீங்கள் பழைய இட்லி மாவு இருந்தால் கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஆனால் உங்களுக்கு இட்லி மாவு சேர்த்து பண்ணக்குள்ள மாவை ஒரு 3 மணி நேரம் புளிக்க வச்சு தாங்க பண்ணணும். இதே நீங்கள் சோடாவை சேர்த்திங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே பண்ணிடலாங்க. நல்லா இந்தளவுக்கு சிவந்து வர விட்டு மாற்றிக்கலாம். எண்ணெய் இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மீதமுள்ள மாவையும் இது டம்ளரில் சேர்த்துட்டு ஒவ்வொன்றா டிப் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு நினச்சி போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. எப்படி தான் செஞ்சாலும் மாவு கொஞ்சமாவது மீதமாகிடுங்க. அந்த மாவை என்ன பண்ணலாம் அப்படின்றது கடைசியில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பழம்பொரி பார்த்திங்கன்னா நேந்திரம் பழத்தில் செய்யக்குள்ள தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் மித்த வாழைப்பழத்தில் இது மாதிரி செய்ய முடியாதுங்க.
நீங்கள் கட் பண்ணுறதும் கஷ்டம், இதே மாதிரி தின் ஸ்லைஸாக கட் பண்ணவும் முடியாது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுங்க. நேந்திரம் பழம் கிடச்சா கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். நல்லா இந்தளவு கோல்டன் ப்ரௌனாக மாறி வரணும். வெந்ததுக்கப்புறம் தான் எடுக்கணும். இப்போ தெரியுதுங்களா, நல்லா இந்தளவு சிவந்து வந்ததுக்கப்புறம் மாற்றிக்கலாம். மாவு தண்ணியாக இருந்தது அப்படின்னா நல்லா எண்ணெய் இழுக்குங்க. தண்ணியாக இல்லாமல் நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம பஜ்ஜி போண்டாவோட இது சூப்பராக இருக்குங்க இந்த ரெசிபி. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம மீதமான மாவை என்ன பண்ணுறேன்ட்டு பாருங்கள். இதை நம்ம ஊரில் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த கந்தரப்பம் அப்பம்லாம் கிடைக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி செய்யலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. நல்லா சூவியாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. அதே டம்ளரில் எடுத்துக்கிட்டு இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்கிற எண்ணெயில் சின்ன சின்ன அப்பமாக ஊற்றி எடுத்துக்கோங்க. நல்லா ஓரமெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக, நடுவில் நல்லா சாஃப்டாக இருந்ததுங்க இது சாப்பிட்றதுக்கு. பழம் சேர்க்காமல் மீதமான மாவில் அப்படி செய்கிறது ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. நல்லா இதே மாதிரி எண்ணெயை தூவி விட்டுக்கோங்க. நல்லா புசு புசுன்னு இருந்ததுங்க. எந்தளவுக்கு உப்பி வருதுன்னு பாருங்கள், பூரி மாதிரி. இப்போ தெரியுதுங்களா, நல்லா ஓரமெல்லாம் நல்லா சிவந்து வருது பாருங்கள். நல்லா இந்தளவுக்கு சிவக்க விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த அப்பமும் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோ கீழே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மிகவும் நன்றிங்க. மீண்டும் ஒரு புதுமையான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.